ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இந்த அவுட் சைட் கேஜ் செட் பண்ணி 5 மாசம் ஆச்சு. சிக்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. பிடிக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கேஜ்ல இருக்க தண்ணி கப்பெல்லாம் வெளியே எடுத்துடலாம். முதல்ல சிக்ஸ் இருக்க ஒரு பானை எடுத்து கீழே வச்சிடலாம். சிக்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. மாட்டினா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க இந்த கேஜ்லயும் சிக்ஸ் இருக்கு. ஒரு வழியா மேல் கூண்டுல இருந்து 7 வயலட் ஃபிஷர் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்மளுடைய லுட்டினோ ஃபிஷர் கேஜ்ல பிடிக்கலாம் வாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. சிக்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் டிஃபரன்ஸே இல்ல பாருங்க. ஒரே மாதிரி உட்காந்துருக்காங்க பாருங்க எல்லாருமே. 3 பீஸ் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ கலர் வந்து பிடிக்க ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. ஆக்சுவலி வயலட் அண்ட் ஒயிட் கலர் பேர்ட்ஸ்ல வந்து நம்ம பி கலரை வச்சு சிக்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். லுட்டினோ ஃபிஷர் வந்து பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த சிக்ஸ் உடைய சைஸ் வந்து சின்னதா இருக்கும். அப்புறம் அந்த சிக்குடைய ஃப்ளையிங் ஸ்பீடு பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும். இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் டைம் இந்த கேஜ்ல வர எல்லோ கலர் சிக்ஸுக்கு எல்லாம் லைட்டா ஏதாச்சும் கலர் மார்க் பண்ணி விடணுங்க. அப்பதான் நமக்கு பிடிக்க ஈஸியா இருக்கும். ஒரு வழியா எல்லாம் பிடிச்சிட்டோம் பாத்தீங்களா. இப்போ நமக்கு மொத்தமா வயலட்ல ஒரு 7 பீஸ் கிடைச்சிருக்கு. எல்லோ கலர்ல 10 பீஸ் இருக்கு. ஒயிட்ல வந்து 2 பீஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சோ நம்ம அவுட் சைட் காலனி பிரீடிங் நல்லாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ போடணும். அப்புறம் ஒரு 2 வீக்ஸ்ல கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.